ஹாய், இன்னைக்கு ஃபுட்டு இது வந்து கட்லெட். என்னோட ஹஸ்பண்ட் வந்து கட் பண்ணிட்டுருக்காங்க. வெஜ் கட்லெட். அண்ட் தென் இது வந்து எதுக்குன்னா பேரட்காக ரைஸ் வச்சுருக்கோம். அரிசி இங்கே நிறைய பேரட் வருது. ஸோ அதனால இது வந்து இன்னைக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ மஷ்ரூம் அப்புறம் ஒயிட் ரைஸ், இது ரெண்டும் ஈவினிங்காக. ரசம், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் காரக்குழம்பு, அதுக்கப்புறம் பிடிச்ச மஷ்ரூம் ரைஸ் நானும் செஞ்சது வந்திருக்கு ஓரளவுக்கு. இது கட்லெட்டுக்காக பொட்டேட்டோ வச்சுருக்கோம். இது வந்து